அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். இப்ப அமெரிக்கா போய் பாரு, ட்ரம்ப் வெளுத்து விடுவாரு. கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா? முதல்ல அவ கறி ஆகாம பாத்துக்க. போட்டுக்கையா? கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே. இதெல்லாம் ஒரு குரல். செய். உன் பொண்டாட்டி குரலை விட என் குரல் நல்லா இருக்கு. என்ன பத்தி எதுக்குடி பேசுற? நீ ஏன்டி கிறுக்கி